Welcome to the BIZIndia, the corporate business channel. ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ் யூஸ்வல் கையை எப்போதும் செய்கிற மாதிரி சானிடைஸ் பண்ணிடுறேன். ஏகப்பட்ட ஷூட்ஸு உங்களுக்காக. ஸோ சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஐலிக்கு ஃபாலோ பண்ணி லாட் ஆஃப் ஆல்ரெடி வி ஹேவ் புட் அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ, டீப் ரிவ்யூ. நம்ம சேனலில் ஒரு ஆம்பிளிஃபயர் மட்டும் இல்லை, ஆம்பிளிஃபயர் மிக்சர்ஸ், ஸ்பீக்கர்ஸு, மொபைல்ஸு, கேமராஸு, கீபோர்ட்ஸு, லாட் ஆஃப் ஐட்டம்ஸ் ஆர் தேர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்து செட்டப் பார்த்து தெரிஞ்சிருக்கும், தம்ப்நெயில் பார்த்து தெரிஞ்சிருக்கும். Ahuja was Medha. ஆல்ரெடி நான் லாஸ்ட் மந்த் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், இன்ட்ரோடக்ஷன் பண்ணியிருந்தேன். ரெண்டுமே சேம் பவரில் வருது, சேம் வெயிட்டில் வருது, சேம் ரேஞ்சு. ஐ மீன் ஃபியூச்சர்ஸ், ஸ்பெசிஃபிகேஷன் ஆல் ஆர் சேம். ஸோ பிஃபோர் திஸ் சவுண்ட் டெஸ்டிங் அண்ட் கம்பேரிசன் இதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன் உங்களுக்கு. நிறைய பேருக்கு Ahuja மட்டும் தான் தெரியும், பிகாஸ் திஸ் இஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் கிராண்ட் பிராண்ட் இன் தி இந்தியா இன் பிஎஸ் சிஸ்டம். பிஎஸ் சிஸ்டம்க்கு ஒரு ஃபஸ்ட்டு புரட்சி இவங்க தான் கொண்டு வந்தாங்க. அது முன்னாடி பிஎஸ் சிஸ்டம்லாம் யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அது இவங்க போட்ட மாடல் 250 DP ஏற்கனவே அன்பாக்சிங் பண்ணிங்க, ஐலிங்கில் ஃபாலோ பண்ணிங்க. இதோட ஃபேக்ட்ரி வந்து ஹரியானாவில் இருக்குது, டெல்லியில் ரெட் ஃபோர்ட்டுக்கு ஆப்போசிட். ரெட் ஃபோர்ட் போனீங்கன்னா அங்கே இதோட மெயின் ரீஜனல் ஆஃபீஸ் பார்க்கலாம், ஹெட் ஆஃபீஸ் பார்க்கலாம். அங்கேயே இதோட கோதாமும் இருக்குது, ஃபேக்ட்ரியும் இருக்குது. அங்கே நீங்கள் போய் பார்த்தா அந்த இடத்து பேர் தரியாகஞ்சுன்னு சொல்லுவாங்க, இல்லை லால் கிலா மார்க்கெட்னு சொல்லுவாங்க, ரெட் ஃபோர்ட் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. ஆப்போசிட்டில் அப்படியே ரெட் ஃபோர்ட்டுக்கும் ஆப்போசிட்டில் ரோடு போகும். அங்கே இதோட ஷோரூம் இருக்குது, அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியாவில் இவங்களோட ப்ரைஸஸ் எல்லாம் சேமாக இருக்கும், மார்ஜின்ஸ் ரொம்ப நார்மலாக வச்சுருப்பாங்க. ஆனால் Ahujaவில் நிறைய டூப்ளிகேட்ஸ் இருக்குது. ஸோ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், பிரதர்ஸ் அண்ட் பாஸ்டர்ஸ், பீவேர் ஃபார் பையிங் Ahuja எப்பயுமே கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு கம்பெனி, நல்ல ஒரு ரெகுலராக கொடுக்குறவங்கள்ட்ட மட்டும் நீங்கள் வாங்குங்க. எல்லா இடத்துலையும் Ahuja ப்ராடக்ட்ஸு வாங்காதீங்க. நிறைய இதில் டூப்ளிகேட் இருக்குது, ஆனால் டூப்ளிகேட் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஆனால் Ahujaவில் கண்ட்ரோல் பண்ண முடியாது. எல்லோரும் பேர் Ahujaவில் கூஜான்னு போட்டோட விற்கிறாங்க. எல்லோரும் கூஜாவை போய் Ahujaன்னு வாங்கிட்டு வந்துடுறாங்க. நான் உண்மையாக பார்த்துருக்கேன், நிறையா நம்ம ரிச்சி ஸ்ட்ரீட்டில் 2-3 பேர் இருக்குது, சொன்னால் பிரச்சனை வந்துடும். அங்கேயே விற்கிறாங்க. ரிச்சி ஸ்ட்ரீட்டில் எல்லாத்தையும் ஜாஸ்தி இதை டூப்ளிகேட்ஸ் விற்கிறாங்க. ஒன்றுமே தெரியாது, எல்லாம் விற்றுட்ட பிறகு ஒன்றுமே ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் Ahujaவோட ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டர் வாங்குங்க. இல்லை எங்களை போல், எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நாங்கள் தான் ஃபேஸை வச்சு மார்க்கெட்டில் தொழில் பண்ணுறேங்க. சில பேர் இன்றைக்கி கடை வச்சுருப்பாங்க, நாளைக்கு போய் பார்த்தா கடையே இருக்காது. எங்களுக்கு அப்படி கிடையாது, எங்களுக்கு கடைலாம் கிடையாது. யூடியூபு சப்ஸ்கிரைபர் தான் எங்களுக்கு கடை. நீங்கள் தான் நண்பா எங்களுக்கு எல்லாமே நாங்கள் நம்பி செஞ்சிட்டு இருக்கிறேங்க. ஸோ அதனால் ஐட்டமை இதே ஒரு நாளைக்கு விற்றுட்டு யூடியூப்பை ஊற்றி பண்ணிட்டு போகிற மாரி பிளானில் இல்லை. எவர் லாஸ்டிங் லாங் லைஃப் உங்களுக்காக சேவை செய்யணும்னு ஆசைப்பட்டு நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ அதனால் தாராளமாக எங்களை போல் அத்தாரைஸ் சர்வீஸ் சென்டரில் போய் வாங்கிக்கலாம். எங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், பேயினும் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் எங்களோட ஐட்டம் ப்ராடக்ட் பண்ணலாம். நாட் ஓன்லி நாங்கள் லோக்கல் பிராண்ட்ஸ் எதுவுமே நாங்கள் சேல்ஸ் பண்ணுறது, எல்லாமே பிராண்டட். Yamaha, Sony, Dynatec, ஸ்டூடியோ மாஸ்டர் அதுமாரி பிராண்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Ahuja விட்டால் கம்பேரிசனில் Medha இது எங்களோட கொஞ்சம் ஓன் பிராண்ட் போல். பட் ஆனால் இது எங்களோட ஃபேக்ட்ரி கிடையாது, நம்மளோட நண்பன் ஃபேக்ட்ரி பஞ்சுகுலா, ஹரியானாவில் பஞ்சுகுலா, அந்த இடத்துல இதோட ஃபேக்ட்ரி இருக்குது. சரி, இப்போ Ahuja வந்து ரொம்ப பேர் வாங்கிருக்கு. 1985லேருந்து இது மார்க்கெட்டில் ஆல்மோஸ்ட் ஒரு 20-30 இயர்ஸாக இது கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால் எல்லாருக்குமே Ahuja தான் தெரியும், பிஎஸ் சிஸ்டம்னா. அதேமாதிரி ஐட்டமும் நல்லாயிருக்கும், நோ கம்ப்ரமைசிங், நோ எனி வித்தவுட் டவுட்ஸ். Ahujaக்கு எப்பயுமே இதுதான், தம்ப்நெயில் தான், லைக் தான். பட் Medha பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு Medhaனா என்னன்னு தெரியாது. எல்லாருக்கும் லோக்கல் பிராண்ட்ஸ், இங்கே ஹிந்து, டிஜே, அது போல் நிறைய பிராண்ட்ஸ்லாம் இருக்குது. பட் Medha யாருன்னு அதை நான் சொல்லிடுறேன். லோகோமோட்டிவ் இன்ஜினியர் டீசல் இன்ஜின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நாட் எலக்ட்ரிக் இன்ஜின். ட்ரெயினோட லோகோமோட்டிவ் டீசல் இன்ஜின்குள்ள எக்யூப்மெண்ட்ஸ், ஆட்டோ பார்ட்ஸ், அதோட ஸ்பேர் பார்ட்ஸு ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு கம்பெனி தான் Medha. நீங்கள் சில டீசல் இன்ஜினில் எட்டி பார்த்தீங்கன்னா, முடிஞ்சால் நான் உங்களுக்கு பிக்சர் காமிக்கிறேன். அங்கே எட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் Medha அவங்களோட ஷாக்கெட்ஸ், பவர் ஷாக்கெட். இப்படி நம்ம வீட்டில் ஹெவல்ஸு, பேனாசோனிக்கு இதெல்லாம் நம்ம வாங்குறாங்க. அதுபோல் Medha இவங்க எதை தயாரிக்கிறாங்கன்னா, லோகோமோட்டிவ் இன்ஜின்ஸ்க்கு, ட்ரெயின் இன்ஜின்ஸ்க்கு உள்ள ஸ்பேர் பார்ட்ஸு, அவங்களோட ஆன் ஆஃப் சுவிட்ச், அவங்களோட கேர்ஸு, அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுற கம்பெனி தான் Medha. ஓகேவா? மைதா என்னென்னலாம் சொல்கிறாங்கன்னு தெரியல. என்கிட்ட சில பேர் கால் வரும், சார் மைதா கம்பெனி வேணும். நானே பயந்துடும், அப்பா என்னடா இது மைதான்னு சொல்கிறாங்களே. ஆக்சுவலி த ப்ரொனவுன்ஸ் Medha, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ
இந்த கம்பெனியும் ரொம்ப பாப்புலராக இப்போ மார்க்கெட்டில் இது அமேசானில் ஃப்ளிப்கார்ட்டில் ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு 1200 வருஷம் 14,000 14,500 கொடுத்தாங்க. எல்லாமே பிச்சுட்டு போயிடுச்சு, கம்மியில் விடுதோம். பட் ஆனால் நிறைய பேர் தெரியாத இது என்ன செய்கிறாங்க யோசிக்கிறாங்க. லுக் வைஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே எல்லாமே 6 சேனல் 1 2 3 4 5 6. ஓகே, 1 2 3 4 5 6. இது வந்து மாஸ்டர் வால்யூம் இந்த இடத்துல கொடுத்தாங்க. அதில் மாஸ்டர் வால்யூம் இங்கே கொடுத்தாங்க. இதுலேயும் யூஎஸ்பி கிட் வருது, இதுலேயும் யூஎஸ்பி கிட் வருது. இதுலேயும் மெமரி கார்டு போடலாம், இதுலேயும் மெமரி போடலாம். இதில் ப்ளூடூத் போடுற ஆப்ஷன் இப்போ வர ஆப்ஷனில் ஓரளவுக்கு வரும். ஃபோன்லேருந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இதெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க. இது லேட்டஸ்ட் மாடல். ஓகேவா, பின்னாடிலேருந்தும் அப்படி நம்ம பார்க்கலாம். இதோட லுக் வைஸ் க்ளோஸ்அப் நான் காமிக்கிறேன். சவுண்ட் டெஸ்ட் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். 6.5 mm ஜாக்ஸ் கொடுத்துருக்காங்க. 2 ஆக்சின் கொடுத்துருக்காங்க. 1 2 3 மைக்கின் ஆக்சின் 2 கொடுத்துருக்காங்க. ஓகேவா, 2 ஆக்சின் கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் போய் 1 2 3 கொடுத்துருக்காங்க. 2 ஆக்சின் கொடுத்துருக்காங்க. 1 யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க. இதில் யூஎஸ்பி 1 கொடுத்துருக்காங்க. லோ ஃப்ரீக்வன்சி பேஸ் கொடுத்துருக்காங்க. ஹை ஃப்ரீக்வன்சி ட்ரிபிள் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் லோ ஃப்ரீக்வன்சி ஹை ஃப்ரீக்வன்சி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் சவுண்ட் லெவல் இப்படி கொடுத்துருக்காங்க. இதில் சவுண்ட் லெவல் இப்படி கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்துலேயுமே ஹேண்டல் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஹேண்டல் இருக்குது, இதுலேயும் ஹேண்டல் இருக்குது. அரௌண்ட் இதுவும் 10 to 12 kgs வருது, இதுவும் 10 to 12 kgs வருது. இதுலேயும் இது போல் ரிமோட் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ரிமோட் வரும். ரிமோட்லேருந்து ஆப்ரேட் பண்ணி எந்த ரிமோட் ஆனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ள ரிமோட் பின்னாடிலேருந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் இப்படி தெரியுது. பின்னாடிலேருந்து பார்க்குறதுக்கு இப்படி தெரியுது இது. ஓகேவா, இதில் பார்த்தீங்கன்னா லைன் இன் லைன் அவுட் ப்ரீ ஆம்ப் அவுட் கொடுத்தா ஆக்சின் கொடுத்தா ஆன்டினா கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல காமன் 4 amps 4 ohms 8 ohms அது தனியாக கொடுத்துருக்காங்க. அர்த்திங் கொடுத்துருக்காங்க. 24 watts பேட்டரியில் ப்ளே ஆகும். வோல்ட் கொடுத்துருக்காங்க 70 watt 100 watts. சேம் அப்படியே ஃபியூஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே சேம் பின்னாடி இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது அஹூஜாவோட பேக்கு. சேம் அதேமாரி லைன் அவுட் லைன் இன் ப்ரீ ஆம்ப் அவுட் ஆக்சின் ஆக்ஸ்2 கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர் பாக்ஸுக்கு 4 ohms 8 ohms கொடுத்துருக்காங்க. பொனலுக்கு ஹாரனுக்கு 70 watts 100 watts கொடுத்துருக்காங்க. 24 watt பேட்டரி கூட ஃபியூஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, கொஞ்சம் கலர் வைஸில் கொஞ்சம் பார்க்குறதுக்கு அஹூஜா கொஞ்சம் ஷைனபிளாக தெரியுது. மற்றபடி சேம். இதுலேயும் ஹாரன் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர் பாக்ஸு, இது ஸ்பீக்கர் பாக்ஸு. ஓகேவா, இது ஸ்பீக்கர் பாக்ஸு, இது ஹாரன், இது ஸ்பீக்கர் பாக்ஸ் நம்ம போட்டுக்கலாம். அதேமாதிரி இதுலேயும் கொடுத்துருக்காங்க. மேலே ஹாரன், கீழே ஸ்பீக்கர் பாக்ஸ். ஓகேவா, இப்போ சவுண்ட் ஃபோர்ஸ் செக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், இது வந்து 250 watts மாடல் வந்து SSA 250 DP. இது பார்த்தீங்கன்னா அப்படியே சேம் காப்பி. என்ன சொல்ல போனால் இதை தான் இவங்க காப்பி பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து 25-30 வருஷமாக மார்க்கெட்டில் இருக்குது. இது மார்க்கெட்டில் இருக்குது. பட் ஆம்பிளிஃபயரில் கொஞ்சம் புதுசாக ஒரு 10 வருஷமாக தான் இவங்க ஃபீல்டில் இருக்கிறாங்க. பட் ஆனால் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. அதுதாங்க மெயின். 30,000 வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுற ஐட்டமாக நம்ம 3,000 வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுறது, 10,000 யூஸ் பண்ணுறது சூப்பரான ஆப்ஷன் தானே, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சேம் அதே போல் SSA 300 DPன்னு கொடுத்துருக்காங்க. இது 300 watts, இது 250 watts. பார்த்துடலாமா? 300 wattsோட வெயிட்டு, 250 watts வெயிட். ஸ்பீக்கர்ஸ் ஆல்ரெடி தெரியும். கீழே 260 பேஸ் இருக்குது, மேலே 200 watts டியூவல் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. ஐ மீன் டியூவல் கவுண்டர் இருக்குது. மிட்டும் வரும், வாய்ஸும் வரும். இது கீழே இருக்கிற பேஸ் வரும். இந்த JBL பிராண்ட் ஸ்பீக்கர் இது வந்து நல்ல ஜாஸ்தியான்ட்ட போகும். ஸ்பீக்கர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மீதான் நம்ம ட்ரை பண்ணலாம். அதே போல் மைக்கும் நம்ம போட்டு செக் பண்ண போகிறோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் பென்ட்ரைவ் வச்சுருக்கிறேன். பென்ட்ரைவை நான் இந்த இடத்துல ப்ளக் பண்ணிக்கிறேன். ஓகே, தென் சவுண்ட் எப்பயுமே எல்லாத்துலேயுமே ஆஃபில் வச்சுங்க. எப்பயுமே சவுண்ட் எப்பயுமே கம்மியாக வச்சுங்க. தென் இப்போ நம்ம பார்க்கலாம். பவர் ஆன் பண்ணிடுறேன். பவர் ஆன் பண்ணோடனே சவுண்ட் ஏற்றுறேன். சவுண்ட் ஏற்றினோடனே ஸோ இந்த இடத்துல மோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுமாரி சவுண்டு கேட்டுதுன்னா FM இருக்கும். லைன் என்ன இருக்குது, லைன் என்ன இருக்குது, பின்னாடி லைன் இன் போட்டு இங்கேருந்து லைன் இன் இப்படி மாற்றலாம். இங்கே பாருங்கள், லைன் என்ன இருக்குது, இங்கே மாற்றுங்க. பின்னாடி லைன் என்ன ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை மாற்றுறது இங்கேருந்து. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல மோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. எல்லாத்துலேயுமே மோடு மாற்றுறதுக்கு மோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த மோடு ஆப்ஷன் அமுத்துனா லைன் என்னென்னு காமிக்கும். லைன் எண்ணில் ஒன்றும் இல்லைன்னா அப்படியே நிற்கும். திரும்ப அமுத்துனீங்கன்னா யூஎஸ்பின்னு வந்துடும். யூஎஸ்பி எடுத்துக்கும். இங்கே பார்த்துங்க, இப்போ பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்னா கிட்டத்தட்ட இதில் ஃபுல்லாக தான் வச்சிருக்கிறேன். ஷார்ப், லோ ஃப்ரீக்வன்சி, ஹை ஃப்ரீக்வன்சி ரெண்டுமே கிட்டத்தட்ட ஃபுல்லாக தான் வச்சிருக்கேன். 75% மேலே 80 வச்சிருக்கிறேன். சவுண்ட் ஆனால் நார்மலாக தான் வச்சிருக்கிறேன்.
இன்னொரு வாட்டி நம்ம செக் பண்ணுறது முன்னாடி நம்ம இதில் நம்ம இது போட்டு செக் பண்ணலாம், மைக் போட்டு செக் பண்ணலாம், மைக்கோட எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். மைக் நான் போடுறேன், நம்பர் 1ல் மைக் எடுத்துக்கிறேன். ஹலோ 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 செக் செக். நான் இந்த அது எதுவும் மாற்றலை. அதில் ஹை ஃப்ரீக்வன்சி லோ ஃப்ரீக்வன்சி விச் மீன்ஸ் ட்ரிபிள் அண்ட் பேஸ் ஒரே இடத்துல தான் இருக்குது. சவுண்ட் மட்டும் இங்கே நான் கண்ட்ரோல் பண்ணுறேன். திஸ் இஸ் த அஹூஜா மைக். இந்த மைக் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். இந்த மைக்கு மாடல் நம்ம முடிஞ்ச டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க. Praise. Hello, Chick. Welcome to the BIZIndia, the corporate business channel. This one is the voice of Medha 300 SST. Okay? ஸோ இப்போ அடுத்த டெஸ்டிங் என்னன்னா பென்ட்ரைவ்ல சாங் போட்டு அந்த பேஸோட நம்ம வாய்ஸ் செக் பண்ணலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே, நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். தென் அகெயின் ஐ ஸ்டார்ட் த ப்ளே பட்டன். இது தனி சவுண்டு, இது யூஎஸ்பிக்கு தனி கண்ட்ரோல். ஹலோ ஹலோ செக். நல்ல பேஸ் கிடைக்குது. ஸ்பீக்கர் செக். ஹலோ ஹலோ செக் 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 ரைட். ஹலோ மைக் செக். ஹலோ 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 நல்லா கிடைக்குது. பென்ட்ரைவோட நான் இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். லெட்ஸ் கோ டு அஹூஜா. இப்போ அஹூஜாவில் நம்ம சேம் செக் பண்ண போகிறாங்க. அஹூஜாவில் மைக்கை நம்ம இன்சர்ட் பண்ண போகிறோங்க அண்ட் பென்ட்ரைவ் இதில் இன்சர்ட் பண்ண போகிறோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது அஹூஜாவோட சவுண்ட் டெஸ்ட்டு. ஏற்கனவே மீதா பார்த்தாங்க. இப்போ இந்த செட்டப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் எதுக்கு இப்படி வச்சிருக்கிறேன்னா, ஆக்சுவலி திஸ் இஸ் நாட் மீதா. நான் முன்னாடி மீதா வச்சிருந்தேன், மீதா எடுத்துட்டேன். இப்போ இதுவும் ஜெராக்ஸ் போல், அதை மீதாவும் இதையும் பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் போல். இப்போ இதோட பேக் போர்ஷன் இதை நான் வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா பேக்கில் நம்மளுக்கு என்னென்ன கிடைக்குது, ஆக்சின் 1 2 கிடைக்குது, ப்ரீஆம்ப் அவுட் கிடைக்குது, ஆன்டினா தனியாக கொடுத்துறேன், லைன் இன் கிடைக்குது, லைன் அவுட் கிடைக்குது. ஸோ இதெல்லாம் இது போல் கிடைக்குது. இது போல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பேனல் வரும். இது இந்த இடத்துல இப்படி பேனல் வரும். இந்த இடத்துல நான் அதை கைட்டு வச்சுருக்கிறேன். இது போல் பேனல் ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க. தட்ஸ் யூஸ் ஃபார் தி சர்க்கிட். இதாக ஷார்ட் ஆகாத அளவு கொடுத்துருக்காங்க. நான் பின்னாடி உள்ள ஒயரிங் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இதை 4 rooms கொடுத்துருக்கேன். இப்போ இதே டெஸ்டிங்கில் சார் என்கிட்ட ஒரு சில என்கிட்ட கமெண்ட்ஸ் வந்தது, சார் எங்களுக்கு 15 inch இதில் போட்டு காமிங்க, இன்னும் ஹெவியாக போட்டு காமிங்க. ஐ மீன் 250 wattsல நான் லோடு எவ்வளோ கொடுக்க போகிறேன்னா ஒரு 700 watts 800 watts லோடு கொடுத்து செக் பண்ண போகிறேன் இப்போ உங்களுக்காக. ஸோ ஏற்கனவே இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்குறீங்க, மீதா வாஸ் அஹூஜா ஆர் அஹூஜா வாஸ் மீதா. மீதா 300 watts SSA, அஹூஜா 250 SSA. பட் ஆனால் 250 அக்யூரேட்டாக போடுவாங்க. ஆனால் அக்யூரேட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஹையர் லெவலாக இருக்கும். 250னா ஒரு 500 வரைக்கும் பஞ்சு எடுத்துக்கும் கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்கலாம் என்ன டேஸ்ட்டு என்ன ஃப்ளேவர் கிடைக்குது. ஃபஸ்ட்டு என்னோட ரெகுலர் ஸ்பீக்கர் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே மீதாவோட சவுண்ட் எஃபெக்ட் கேட்டிங்க, அதே சேம் ஸ்பீக்கர். இப்போ நான் இதை ஆன் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் இந்த ரிமோட்டை காமிச்சிருங்க. பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட் புதுசாக வரும்போது சில பேர் வேலை செய்யலன்னு சொல்லி ரிட்டர்ன் கொடுக்குறாங்க, இல்லை கேட்குறாங்க. ஆல்வேஸ் ரிமோட் எல்லாமே இது போல் ப்ளூடூத் ரிமோட்டில் எப்படி இருக்குன்னா, இந்த இடத்துல இதை ஓப்பன் பண்ணோடனே இந்த இடத்துல ஒரு பிளாஸ்டிக் இருக்கும். தோருக்கு பாருங்கள், இந்த பிளாஸ்டிக்கை அப்படியே லைட்டாக அப்படி எடுத்துகிட்டு தூக்கி போட்டுட்டு நீங்கள் என்ன செய்யணும், இதை அப்படியே நீங்கள் திரும்ப இதை அமுத்தி விட்டுறணும். அப்போ தான் இது வேலை செய்யும், அதர்வைஸ் இது வேலை செய்யாது. ஓகேவா? நவ் ஐ ஹாவ் அ ரிமோட். பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணிட்டேன், பேஸ் 50ல் வச்சுக்கிட்டேன். ஓகே, மற்றது எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை சென்டரில் வச்சுக்கிறேன், மாஸ்டர்லையும் சென்டரில் வச்சுக்கிட்டேன். இதை ஆன் பண்ணுறேன். புக்குன்னு சவுண்டு கேட்கும். எப்பயுமே சவுண்டை ஃபுல்லாக வச்சுக்காதீங்க. ஓகேவா?
சேஞ்சஸ் பண்ண போகிறேன்னா சேம் பின்னாடி லைனை சேஞ்ச் பண்ண போகிறேன். 15 இன்ச்சு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட் இதை ஆஃப் பண்ணிடுங்க. எப்பயுமே ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் இதை எடுத்து விட்டுற போகிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கு தான் ரெண்டுத்தையுமே நம்ம செக் பண்ண போகிறோங்க. இப்போ பார்க்க போகிறது 15 இன்ச் சவுண்டை மட்டும் ஏற்றிக்கிறேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், பேஸ் ஏற்றி பார்க்க போகிறேன். பேஸும் ஷார்ப்னஸும் பிடிக்கும். அதில் வந்து வரும் பேஸ் ஸ்பீக்கர் தான் வச்சிருக்கிறேன். பாக்ஸ் பெருசாக தெரியுது உங்களுக்கு, ஆனால் ட்விட்டர் அதில் வேலை செய்யலை, எடுத்து விட்டுருக்கிறேன். ட்விட்டர் போட்டால் நம்மளுக்கு ஒரிஜினாலிட்டி சவுண்டு கிடையாது, வரும் ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி மட்டும் தான் கிடைக்கும். இப்போ நான் பேஸ் ஏற்றுறேன். அதே ட்ராக்கை கொஞ்சம் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அஹுஜாவில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஐ மீன் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஸ்பீக்கரும் பத்தலை. இதில் போட்ட உடனே ரொம்ப சவுண்ட் வச்ச உடனே லைட்டாக அந்த சவுண்ட் வந்து பிளஸ்ட் ஆகுது. ஐ மீன் லைட்டாக கிராஷ் ஆகுது, அந்த கிளாரிட்டி குறையுது. இப்போ நான் ரெண்டுத்தையுமே சேம் இதில் அப்படியே செக் பண்ணிடுறேன். ஏன்னா அஹுஜாவுக்கு பயங்கர டிமாண்டு. சார் அஹுஜான்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஸோ அப்படியே நான் ஆக்சுவலி அஹுஜாவோட அன்பாக்சிங் போட்டிருக்கிறேன். சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நம்ம ஐலிங் ஃபாலோ பண்ணுங்க. அன்பாக்சிங் போட்டிருக்கேன். அஹுஜாவுக்கு தனி சவுண்ட் டெஸ்ட் பண்ணுறேன். பட் இது மீதா வாஸ் அஹுஜாவில் அப்படியே இந்த ஒரு சில இது வந்துருது, கமெண்ட்ஸ் வந்தது. அதனால நான் என்ன செய்கிறேன், இந்த 15 இன்ச்சு இந்த கொஞ்சம் சவுண்ட் எஃபெக்டை நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன் அஹுஜாக்காக. ஏன்னா மீதாவுக்கு வந்து நார்மலி அவ்வளோ என்கிட்ட கேள்வி வரல, நார்மலாக தான் என்கிட்ட கேள்வி வருது. ஆனால் அஹுஜாவுக்கு நிறைய என்கிட்ட வந்து கஸ்டமர்ஸும் இருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம் இன்னைக்கு நெல்லூர் போயிட்டு இருக்குது நம்ம நண்பர்கிட்ட. ஸோ அவங்க இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன், அப்படியே நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ லெட்ஸ் அகெயின் நவ் ஐ செக் த 15 inch Pro Audio 400 watts plus 400 watts 450 watts SRX series JBL total 850 watts 1000 watts வச்சுங்களேன். 800 watts லோட நான் போட போகிறேன். 250 அஹுஜாவில் கொஞ்சம் எனக்கு ஃபீல் கிடைச்சதுன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. பிகாஸ் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் இதில் ஏன்னா ஃபோட்டோகிராஃபி வீடியோவில் உங்களுக்கு அந்த ஐடென்டிஃபை பண்ணணும். பட் டிஜே மாஸ்டர்ஸ் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு சவுண்ட் இன்ஜினியர், சவுண்ட் எக்ஸ்பர்ட்னு நான் எதிர்பார்க்குறேன். நண்பா உங்களுக்கு இதை பார்த்து உங்களுக்கு ஒரு ஐடியா தெரிஞ்சிடும் இது மொக்கையா இல்லை சூப்பரானு. லெட்ஸ் கோ டு சவுண்ட் டெஸ்ட் ஃபார் தி அஹுஜா ஹெவி லோட். ஓகே, இப்போ பார்க்குறேன். ரெண்டுத்தையுமே வச்சுக்கிறேன். ரெண்டுத்தையுமே 50 வச்சுக்கிறேன். ரெண்டுத்தையும் 50 வச்சுக்கிறேன். எந்த சவுண்டு கிராஷ் ஆகல. 800 watts லோட 250 watts ஆம்பிளிஃபயர் எடுக்குது. இப்போ பேஸ் ஏற்ற போகிறேன், ஷார்ப் பேச போகிறேன். ஏதாச்சும் மாறுதா, சவுண்ட் குவாலிட்டி மாறுதான்னு உங்களுக்கே தெரியும். ஓகேவா? லெட்ஸ் கோ டு சேம் ட்ராக் வித் பேஸ் ட்ராக் அண்ட் லோ ஃப்ரீக்வன்சி ஹை ஃப்ரீக்வன்சி செக் பண்ணலாம். சவுண்டு ஏற்றுறேன், அப்படியே சவுண்டு ஃபுல்லாக ஏற்றி பார்க்குறேன் எந்த அளவுக்கு தாங்குதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான எஃபெக்ட். ஐ மீன் நான் என்ன சொல்கிறேன்னா 800 watts லோட 250 watts ஆம்பிளிஃபயர் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. அதுக்கு எதுக்கு நம்ம 1000 watts இப்போ 250 watts வச்சே நீங்கள் அஹுஜா வாங்கிட்டீங்கன்னா 99% நான் சொல்கிறேன் சூப்பராக நீங்கள் லோடு போட முடியும், வெயிட் எடுக்க முடியும். காஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மீதா இதையும் கம்பேர் பண்ணும்போது பாதிக்கு பாதி இது வந்து
16,000 15,000 அது வந்து ஜஸ்ட் 8,500. ஆனால் அதே போல் பஞ்சும் அவ்வளோ லோடு கிடைக்குது. மீதாலையும் நான் போட்டு பார்த்துருக்கிறேன். பட் ஆனால் அந்த ப்ரைஸுக்கு சூப்பர்னு சொல்லலாம் மீதாவை. இதுவும் ரொம்ப பக்காவாக இருக்குது. ஏன்னா இந்த கம்பேரிசன் என்னன்னா மீதா வாஸ் அஹூஜா ஆர் அஹூஜா வாஸ் மீதா. ஸோ நண்பா இந்த வீடியோ ரொம்ப லாங் ஆகாத. நிறையா அமேசானோட பார்சல் என்கிட்ட நிறையா இருக்குது. எல்லாம் நாங்கள் பேக் பண்ணிவிட்டு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் ஜாஸ்தி ப்ரெஷர் தான். பட் அமேசானை நாங்கள் கொடுக்குறது கிடையாது. ஃப்ளிப்கார்ட்டுக்கு சுத்தமாக கொடுக்குறது கிடையாது. சுத்த லாஸு. அமேசானில் என்னென்னா நிறையா டிமாண்ட் நிறையா வரும். ஐ மீன் சேல்ஸ் நிறையா ஆகும். ப்ராஃபிட் எல்லாம் அமேசான் எடுத்துக்கோங்க. எங்களுக்கு அவ்வளோ ப்ராஃபிட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இது ஒரு அப்படியே ஒரு வீடியோ தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க அமேசானில். இப்போ பார்ட்னர் முதல் டேரெக்டாக BIZIndia நாங்கள் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் சுத்தம் ப்ராஃபிட்டில் எல்லாமே ரிஃபில் சார்ஜ் அந்த சார்ஜ் இந்த சார்ஜ் போட்டு சும்மா எங்களுக்கு கொஞ்சோண்டு காசை கொடுத்துட்டு அவங்க எல்லாம் ப்ராஃபிட் எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்ம பார்ட்னர் மூலமாக தான் எங்களோட தேர்ட் பார்ட்டி மூலமாக நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். அப்படியே அதோட வீடியோ முடிஞ்சால் உங்களுக்கு இதை நான் ஆட் ஆன் பண்ணுறேன். ஸோ இந்த அஹூஜா வாஸ் மீதா இப்படி வந்து பாரு சவுண்ட் டெஸ்ட் இப்படின்னு சொல்லுங்கள். சேனலை புதுசாக நம்ப தயவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐவி ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. பேரும் BIZIndia ஜேம்ஸ் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது ஆஃபிஷியல் வெப்சைட் தான். ஆஃபர் நிறையா கிடையாது. ஜஸ்ட் உங்கள் ஐடியா எடுத்துக்கலாம். என்னென்ன இருக்குது லாட் ஆஃப் ஐட்டம்ஸ் எங்கிட்ட இருக்குது. நீங்கள் ஃபோன் கால் பண்ணாத பெட்டர் யூ கோ டு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் ட்ராப் பண்ணலாம், சேட் பண்ணலாம். நிறைய ஐட்டம் வரப்போது வந்துட்டு இருக்குது. ஸோ அப்படியே இந்த என்னோட ஒரு கம்போ ஆஃபர் நம்மளோட ஆந்திர பிரதேஷ் போயிட்டு இருக்குது. மைக்கு, மிக்சரு, ஆம்பிளிஃபயர் முடிஞ்ச அந்த ஃபோட்டோவை அட்டாச் பண்ணுற நடுவில் அதையும் பாருங்கள். லாட் ஆஃப் ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது. இதில் ஒரு நல்ல ஒரு நான் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். 5 days மணி பேக் கேரண்டி வாரண்டி கிடைக்குது. எப்படி வேணாலும் வாரண்டி கேரண்டி எது வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படி உங்களால் இங்கே வந்து வாங்க முடியலன்னா அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வேணாம்னு சொன்னோட ரிஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஐட்டமை பார்த்துட்டு வேணாம்னு சொன்னோட உங்களுக்கு ரிஃபண்ட் பண்ணிடுவோம். ஐட்டமை நாங்கள் பிக்கப் பண்ணிடுங்க. ஸ்டாண்டர்ட் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும். ஸோ எப்பயுமே அந்த அளவு சான்ஸே வரவிடாதபடி நாங்களே என்ன செய்வோம், ஐட்டம் அனுப்புற முன்னாடி அதை 100 வாட்டி உங்கள் ஃபோட்டோஸ் பின்னாடி சைடு எல்லாமே ஃபோட்டோ பிக்சர்ஸ் எல்லாமே அனுப்புவாங்க. டைமிங் சில பேர் 11 மணிக்கு வீடியோ கால் போட்டு எங்களுக்கு காமிக்க சொல்கிறாங்க. அதுவே டைமில் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஆஃபிஷியல் டைம் மார்னிங் 11 to 1 o'clock இல்லை 3 o'clock to 5 o'clock. ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் தான் இந்த ஒர்க்குக்காக நாங்கள் உங்களுக்காக நான் ஃபோட்டோ பிடிச்சிட்டு வீடியோ போட்டுட்டு தான் எங்களோட ஒர்க் பண்ண முடியாது. ஒரு ஆள் ஒரு நண்பர் வந்து என்ன செய்கிறாங்க, நைட்டு 11 மணிக்கு ஃபோன் போட்டு 10 மணிக்கு ஃபோன் போட்டு சார் எங்களுக்கு இப்போ நான் அமௌண்ட் போட்டுறேன் சார் எனக்கு ஐட்டம் எடுங்க. ஸோ அதுமாரி நேரத்தில் கோச்சிக்காதீங்க நண்பா. ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துக்க. பட் எங்களை நம்பி நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஓகேவா? ஸோ கைஸ் இந்த வீடியோ நீங்கள் மீதா வர்ஸ் அஹூஜா இல்லை அஹூஜா வர்ஸ் மீதாக்கு லாஸ்ட்டில் பார்க்கலாம், இல்லை இன் பிட்வீன் நீங்கள் பார்க்கலாம். ஸ்டாப்லர் அவ்வளோ ஹெவியாக இருக்குது. டெஸ்டரே புட்டுட்டு போயிடுச்சு. ஸோ அகைன் அதே மாதிரி தான். இது ஆக்சுவலி அன்பாக்சிங் கிடையாது. அன்பாக்சிங் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அஹூஜா 250க்கு MRP பார்த்தீங்கன்னா 19,430 rupees போட்டிருக்காங்க. பட் நாங்கள் மார்க்கெட்டில் 15,000 to 16,000 கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்கள் மட்டும் தான் இதை 14,500 கொடுத்துருக்காங்க. யாருமே கொடுக்க மாட்டாங்க இவ்வளோ. இது ஆக்சுவலி கஸ்டமருக்கு போயிட்டு இருக்கு. அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அவங்களோட டீடைல்ஸ். ஸோ இது ஒரு கஸ்டமருக்கு போயிட்டு இருக்குது. அப்படியே டெஸ்ட் பண்ணி அனுப்பின மாரி ஆயிரும், அன்பாக்ஸ் பண்ண மாரி ஆயிரும், ஐ மீன் டெஸ்ட் பண்ண மாரி ஆயிரும். ஸோ இது பில்லு எல்லாத்தையும் நான் க்ளோஸ் அப் வியூ காட்டுறேன். பேரை மட்டும் நான் இது பண்ணிடுறேன். நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, வெளியில் தான் நிறையா போகுது. நெல்லூர் போகுது. இன்னொரு பீஸு இது பாருங்கள், நெல்லூர் டிஸ்ட்ரிக்ட் இதுக்கு போகுது. நெல்லூர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ திஸ் இஸ் த அட்ரஸ். இது இப்படி தான் வரும். மேலே எங்களோட கீழே சீல் அடிச்சிருக்கோம், BIZIndia சீல். ஸோ அது மட்டும் இல்லாத இது இன்னொரு பில்லு, இன்னொரு இதோ இப்போ காமிக்கிறேன். இன்னொரு ஐட்டம், ஐ மீன் இன்னொரு அஹூஜா ஒன்று போகுது. இது ஒரு கஸ்டமருக்கு இது ஒரு போயிட்டு இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நான் கூகுளில் காமிக்கிறேன், என் ஃபோனில் காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கூகுளில் கேட்டாங்க, ஆஃபர் கேட்டாங்க, வாட்ஸ்அப்பில் கேட்டாங்க, யூடியூப்பில் பார்த்தாங்க. ரொம்ப ஒன்றும் பேசலை, ஜஸ்ட் வீடியோவில் கேட்டு எல்லாத்தையும் கேட்டாங்க டீட்டெயில். உடனே அவங்க பாடுறேன் பாருங்கள். அவங்க பேர் நான் மேக்ஸிமம் ஹைட் பண்ணிடுறேன். அவங்களோட ட்ரான்சாக்ஷன் மட்டும் காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒரு 17,000 rupees. ஃபஸ்ட்டு ஒரு 17,000 rupees. ஓகே, பிக்சர் காமிக்கிறேன் உங்களுக்கு. தென் அதுக்கடுத்தாப்புல கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணாங்க. 17,299 rupees நான் ஒரு கம்போ ஆஃபர் கொடுத்துருந்தேன். என்னன்னா இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இது ஆம்பிளிஃபயர் ப்ளஸ் அது இல்லாத மைக்கு, அதுக்கு பே பண்ணாங்க. திரும்ப நான் ஏன்னா காமிக்கிறேன், 370 ரூபா பென்ட்ரைவுக்காக பே பண்ணாங்க. அதை காமிக்கிறேன், 370 ரூபா. தென் அதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு ஆஃபர் கேட்டாங்க. சார் மிக்சர் தானே கேட்டாங்க. மிக்சரை பற்றி டீடைல்ஸ் சொன்னால் யூடியூப்ல வீடியோ பார்த்தாங்க. திரும்ப 3,100 ரூபா அதுக்கு பே பண்ணிருக்காங்க. அதுவும் காமிக்கிறேன் பாருங்க. டோட்டலாக எந்த ஒரு டவுட் இல்லாத ஒரு நம்பிக்கையோட வாங்கி நம்மள்ட்ட ஐட்டம் நிறையா வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே 23,000 சம்திங் இதே கூகுளில் பே பண்ணால். சில பேர் நான் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, சில பேர் ஒரு மிக்சர் வாங்குறதுக்கு ஒரு சின்ன வைரஸ் சார் இது வருது சேருமா, இது வருமா, இது வராதா சார், இது எப்படி சார் இருக்கும்,
ஐட்டமும் உங்களுக்கு வீடியோவில் போட்டு காமிக்கிறேங்க. வேணா ஃபோட்டோ பிக்சர் எடுக்கலாம். மணி பேக் வாரண்டி கொடுக்குறாங்க 5 days. இதுக்கு மேலே வேறு வேணும் சார். நிறைய வெட்டி பேர் சீக்கிரமாக வீடியோ எண்ட் பண்ணலாம். ஓகேவா? அதுக்கு சேஃபாக இருங்க. God bless you. Bye bye.